கருவாப்பிள்ளை நன்மைகள் 7 புள்ளிகள். செரிமானத்தை மேம்படுத்தும். வயிற்று பிரச்சனைகள், அஜீரணம் போன்றவற்றை குறைக்க உதவும். முடி வளர்ச்சிக்கு நல்லது. முடி உதிர்வை குறைத்து கருமையாகவும் பலமாகவும் வளர உதவும். இரத்த சோகையை தடுக்கும். இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தும். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனுள்ளது. இதய ஆரோக்கியம். கொலஸ்ட்ராலை குறைத்து இதயத்தை பாதுகாக்கும். கண் ஆரோக்கியம். வைட்டமின் ஏ இருப்பதால் கண் பார்வையை மேம்படுத்தும்.